சங்கீதம் 8 வசனம் 1 முதல் 9. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாயிருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். டு த சீஃப் மிஷ்கன் up the gated a pleasance of the David. O Lord, your Lord, how excellent is thy name in all this earth. Who hast and set the glory above the heavens. வசனம் 2. பகிஞ்சனையும் பலிக்காரனையும் அடக்கி போட்ட தேவரீர், உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர்கள் வாயினாலே பலன் உண்டு பண்ணினீர். Out of this mouth of the bears and strugglings, as and thou an ordinate strength, because of thine enemies, that thou and mightest still the enemy and this avenger. வசனம் 3. உமது வில் வீரர்கள் கிரிகைகளாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது, when I consider these heavens, the work of the fingers, the moons and the stars, and which and though and as an ordinate. வசனம் 4. மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுப்புத்திரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். What is man that thou and had and men, and the sons of man that thou and visitest him. வசனம் 5. நீர் அவனை தேவ தூதர்களிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூடினீர். For thou hast and made and him a little lower than the angels, and hast and crowned him with glory and honor. வசனம் 6. உம்முடைய கரத்தின் கிரிகைகளின் மேலே நீர் அவனுக்கு ஆளுகை தந்து, thou madest him to have an dimension over this work of these hands, thou hast and put all things and under this spade. வசனம் 7. ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் all sheep and oxen, hay and these beasts of this field. வசனம் 8. ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்தின் மீன்களையும் கடல்களின் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுக்கு பாதங்களுக்கு கீழ், the flows of this air and the fish of the sea, and whatsoever passeth through the parts of the seas. வசனம் 9. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாயிருக்கிறது. O Lord, our Lord, how excellent is the name in all the earth.